ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அர்ஜுன் ஆடியோஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு டிடிஎஸ் டால்பி கிட் ரிமோட் கிட்டில் மெர்ஜ் பண்ணி பார்க்கலாம் எப்படின்னு பண்ணியிருக்குன்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா பிரிண்ட் பண்ண பிளாக் அண்ட் ஒயிட்டு கிளாஸ் டைப் யூஸ் பண்ணியிருக்கு. யூஎஸ்பி பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே மட்டும் தெரியுற மாதிரி, டிஎஃப் கார்டு யூஎஸ்பி மட்டும் தெரிகிற மாதிரி, இன்னும் பட்டன்ஸ்லாம் இல்லாமல், ஆக்ஸ் வேணும்னா ஆக்ஸு, டிஎஃப் கார்டு யூஎஸ்பி மட்டும் யூஸ் பண்ணுற மாதிரி, இம்போர்ட்டட் நாப்ஸ் சில்வரில் நம்ம நேம் போடுற மாதிரி இருக்குது அர்ஜுன் ஆடியோஸ்ன்ட்டு. வாங்க இன்டீரியல் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இன்டீரியல் பார்த்தீங்கன்னா 8 ஆம்ஸ் 24/024 காயில் யூஸ் பண்ணியிருக்கு. 12 வோல்ட் செக்ஷன் வந்து ஸ்பீக்கர் ப்ரொடெக்ஷன் போர்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா 10,000 யூஎஃப்க்கு 50 வோல்ட்டில் 2 கெப்பாசிட்டர் யூஸ் பண்ணியிருக்கு. இது 12/012 ஆம்பியர் பார்த்தீங்கன்னாக்க ரிமோட் கிட்டுக்கு ஜெம்டெக் யூஸ் பண்ணியிருக்கு 12 வோல்ட் செக்ஷனுக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 5 சேனலுக்கு பார்த்தீங்கன்னா 7265 ஐசி யூஸ் பண்ணியிருக்கு. சப்புக்கு வந்து 414 ஓஎன்ஏசி மோனோ போர்டு யூஸ் பண்ணியிருக்கு, ஒரிஜினல் ஐசி. இது ஹெச்டி ஆடியோ ரஸ். நம்ம ஜெம்டெக் ரிமோட் கிட்டில் மெர்ஜ் பண்ணுற மாதிரி ஒரே ரிமோட்டில் நம்ம ஆப்டிக்கல் 1 2 கோஆக்ஸில் ஆக்ஸு ஒரே ரிமோட்டில் ஒர்க் ஆகிற மாதிரி நியூ வெர்ஷனில் யூஸ் பண்ணியிருக்கு. கரெக்டாக ஒர்க் ஆகுது, கிளாரிட்டி நல்லா இருக்குது. கூலிங்காக ஒரு எக்ஸாஸ்ட் ஃபேனு. பேக் சைடு பார்த்தீங்கன்னாக்கா பேக் சைடு ஸ்பீக்கர் சாக்கெட்ஸ், இது ஃபேனு, இது ஹெச்டி ஆடியோ ரஸ் தெரியுதுங்களா. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று வந்து டம்மியாக இருக்குது, அது வந்து ஆக்ஸ் இன்புட்ஸு, 3 ஆக்ஸ் இன்புட்ஸு. நம்ம ஜெம்டெக் கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதில் நம்ம வந்து இந்த மாதிரி அஸ்ட்ரா கிட்டு, ஹெச்டி ஆடியோஸ், ஹெச்டிஎம்ஐ கிட்டு மேட்ச் பண்ணுற மாதிரி அவங்க வெர்ஷன் நியூ சாஃப்ட்வேர் போட்டு கொடுத்துருக்குறாங்க, நல்லாவே இருக்குது கிட்டு. அப்புறம் ஸ்பீக்கர் ப்ரொடெக்ஷன் போர்டு பார்த்தீங்கன்னாக்கா யூடி போர்டு, அல்ட்ரா டிஜிட்டல் கம்பெனியோடது. இது நல்லாவே ஒர்க் ஆகுது. ஷார்ட் சர்க்யூட் ப்ராப்ளம், எந்த ஒரு ப்ராப்ளம் ஆனாலும் ஆஃப் ஆகிடுது. நம்ம திரும்பி ஐசி பண்ணால் கூட ஆஃப் ஆகிடுது. நம்ம திரும்பி ஐசி சேஞ்ச் பண்ணால் தான் ஒர்க் ஆகுது. அந்த கண்டிஷன் நல்லா இருக்குது. ஒரு சின்ன கிரவுண்ட் ப்ராப்ளம்னா கூட ஆஃப் ஆகிடுது இந்த ஸ்பீக்கர் ப்ரொடெக்ஷனு. நல்லாவே இருக்குது. நான் அதிகமாக இது தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நம்ம ஜெம்டெக் ரிமோட் கிட்ட பற்றி தான் சொல்லணுன்னாக்கா இன்புட் கெயின், அவுட்புட் கெயின், பேஸ் ட்ரபிளு, நம்ம வெல்கம் நோட் சேஞ்சு, இந்த பேக் லைட் ஆன் ஆஃப், நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நல்லா இருக்குது. ஒரு பட்ஜெட்டு ஆம்பிள்ஃபையர்னாக்கா ஜெம்டெக்கில். அதே மாதிரி மெயினாக என்ன ரீசன்னா இதில் சரௌண்டிங் நல்லா இருக்குது. சப்பு பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ ஃபுல் வால்யூம் ஓப்பனாக வச்சா கூட நமக்கு வந்து சப்பு பஞ்சிங் கிளியராக வருது. சப்பு வந்து எந்த ஸ்பீக்கர் போட்டாலும் உதறாமல் வருது. அதுலேயே நமக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்குது. எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகுது போர்டு ஜெம்டெக்கு. நான் ஏற்கனவே யூஸ் பண்ணியிருக்கேன். இது மறுபடியும் நான் நல்லா இருக்கனால இதே யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், நான் சாங்ஸ் ப்ளே பண்ணி காமிக்கிறேன். இப்போ சரௌண்டிங் மட்டும் வச்சுருக்கேன். சரௌண்டிங் பாருங்கள் எந்த அளவுக்கு கிளியராக வருதுன்னு பாருங்கள். அப்படியே நான் சென்ட்ரு, ஃப்ரண்ட், லெஃப்ட்டு எல்லாமே வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். சரௌண்ட் மட்டும் பாருங்கள். பேக்கில் கேட்குன்னு நினைக்கிறேன். பேக்கில் இருக்குது, கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸில் இருக்குது. இப்போ சென்டர் வைக்கிறேன் பாருங்கள். சென்டர் ஸ்பீக்கர் வேறு கண்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே இருக்கலாம் இன்டர்னு. சென்டர் ஸ்பீக்கரு ஃப்ரண்ட் லெஃப்ட் வைக்கிற மாதிரி இருக்கும். சப்பு அப்படி இன்க்ரீஸ் பண்ணுற பாருங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இந்த லைக் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு முக்கியம் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியம். தேங்க்யூ.